இந்த மாதிரி ஒரு சத்தத்தோட உங்களுக்கும் ஒரு எமர்ஜென்சி அலர்ட் வந்துச்சா? வரல அப்படின்னா இனி வரும். எனக்கும் இப்பதான் வந்துச்சு. இந்த அலர்ட் ஆப்ஷன்ல ஓகே கொடுத்ததும் ஒயர்லெஸ் எமர்ஜென்சி அலர்ட் ஆப்ஷன் ஆட்டோமேட்டிக்கா ஓபன் ஆச்சு. அதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரியான அலர்ட் வரணும்னா அந்த ஆப்ஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கலாம், தேவையில்லை அப்படின்னா ஆஃப் பண்ணி வச்சுக்கலான்ற மாதிரி கொடுத்திருக்காங்க. செட்டிங்ஸ்லயே இந்த ஆப்ஷன் இருக்கு. சரி, இந்த எமர்ஜென்சி அலர்ட் வந்தா நம்ம பயப்படணுமா அப்படின்னு கேட்டா கட்டாயம் பயப்பட தேவையில்லை. பேரிடர் மேலாண்மை ஆணையம் வந்து டெலிகம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் கூட சேர்ந்து எமர்ஜென்சியான ஒரு டைம்ல, அது புயலா இருக்கலாம், மழையா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது அவசர கால ஒரு தருணமா இருக்கலாம், நேரடியா ஒவ்வொருத்தருக்கும் எமர்ஜென்சி அலர்ட் செய்தியை கொண்டு போய் சேர்க்க பிளான் பண்றாங்க. ஒவ்வொருத்தரோட பாதுகாப்பையும் உறுதி செய்யறதுக்காக தான் இதை நாங்க பண்றோம். சோ இப்போ உங்களுக்கு வர்ற அந்த எமர்ஜென்சி அலர்ட் ஒரு சோதனை முயற்சி தான். சோ நீங்க பயப்படாதீங்க, அதுக்கு ரியாக்ட் பண்ணாதீங்க, விளக்கம் கொடுத்திருக்காங்க. நம்மளோட பாதுகாப்புக்காக தான் இதை செக் பண்ணி பாக்குறாங்க. சோ அப்படி இருக்கும்போது இதை டிசேபிள் பண்ணணுமா அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி இதுல இருக்கக்கூடிய பிரைவசி கன்சர்னையும் யோசிச்சுக்கோங்க.